Hi friends, welcome to Chris 2021 Live to the Way. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி வெளியில வந்தே ஒரு 3 months பக்கம் இருக்கும். கண்டினியூஸா மழை பெய்துக்கிட்டே இருக்கு. உங்க ஏரியால மழையா வெயிலா எந்த மாதிரியான சீசன் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க கேரளால மழை ஸ்டார்ட் ஆன டைம் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியிலையும் மழை ஸ்டார்ட் ஆகி இருந்துச்சு. பட் நாங்க இப்போ 1 week ஊருக்கு போயிட்டு வந்த அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மழையே கிடையாது. ரொம்பவே வெயில் தாங்க அதிகமா இருந்துச்சு. எப்போ மழை ஸ்டார்ட் ஆச்சோ உடனே தொடங்கியாச்சுங்க ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோல்டு காஃபு ஃபீவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இடையில ஒரு சின்ன கேப்பு தாங்க இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் தான் ஊருக்கு அப்படின்னுட்டுன்னு வந்தது. அதுக்கப்புறமா திரும்ப ரிட்டன் இங்கே வந்தாச்சு. வார வழியிலேயே மழை திரும்ப ஸ்டார்ட் ஆனதுனால திரும்பவும் பார்த்தீங்கன்னா உடனே அந்த கிளைமேட் மொத்தமும் சேஞ்ச் ஆகி திரும்பவும் பாடாப்படுத்தி எடுத்துக்கிட்டது மாதிரி தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றியும் பச்சை பசேல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக அழகாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா மலை மாதிரி எப்படி காட்சி அளிச்சுக்கிட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றியும் சரி புல் மரம் கொடி செடின்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே படர்ந்து இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. ஒரு பிரமிடு மாதிரி இருக்குது. இங்கே சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஓடைகள் போய்கிட்டே இருக்குது. எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி போய்கிட்டே தாங்க இருக்கும். எல்லாமே ஒரு இடத்துல போய் ஸ்டோர் ஆகிறது மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுங்க வாக்கிங் போயும் சரி இந்த ஓப்பன் ஜிம்முக்கு எக்ஸசைஸ் பண்ணியும் இந்த உடம்பு விசர்க்காத்ததுனாலையும் என்னமோ தெரியல, இந்த நோய் அப்படிங்கிறது தீர்ந்தது மாதிரி தெரியல. லைட்டாயாவது உடம்பு விசர்த்தா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கோல்டு காஃப்லேருந்து விடுபட்டது மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டினியூஸாக அந்த டேப்லெட் அப்படிங்கிறது எடுத்துக்கிறது மாதிரியே தாங்க இருக்கும். ஹாஸ்பிட்டலு வீடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சமாவது உடம்பு வசக்கட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாங்க கிடைச்ச கேப்பில் டக்குன்னு ஓடி வந்தாச்சு. அதுக்கப்புறமா மழையும் திரும்ப ஸ்டார்ட் ஆகியாச்சு. உடனே திரும்பவும் ஓடி வீட்டுக்குன்னு போயாச்சு.